ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டிப்ஸ் குக்கிங் வீடியோஸ். சிறுதானிய கொள்ளு கஞ்சி குக்கரில் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி நான் யூஸ் பண்ண போகிற இந்த இன்ஸ்டன்ட் கஞ்சி மிக்ஸில் 4 வகையான சிறுதானியம் இருக்குது. திணை, வரகு, சாமை, குதிரைவாலி மற்றும் கொள்ளு, புழுங்கல் அரிசியும் இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. வீட்டில் செஞ்ச கஞ்சி பவுடர் மிக்ஸாக இருந்தாலும் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். உடல் எடையை கம்மி செய்யணும்னு நினைக்கிறவங்க அரிசி சாதத்துக்கு பதில் இந்த மாதிரியான கஞ்சி வெரைட்டிஸை குக்கரில் சீக்கிரமாக செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க இப்போ ரெசிபிக்கு போகலாம். ஃபஸ்ட்டு 3 பல்லு பூண்டு, 1 ஸ்பூன் ஜீரகம், மிளகு 1 ஸ்பூன், பட்டை 1 துண்டு, இஞ்சி 1 துண்டு. இப்போது இந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். இந்த கஞ்சியில் இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம்லாம் ஆட் பண்ணுறதுனால ரொம்ப வாசனையாக இருக்கும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு கஞ்சி மிக்ஸில் 8 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது நல்லா கலந்துட்டு குக்கரில் வைக்க போகிறோம். குக்கரில் வச்சு 4 விசில் வரணும். இப்போது இது நல்லா வெந்துருச்சு. இதில் கொஞ்சம் நம்மளுக்கு தேவையான அளவு கஞ்சி எடுத்து ஒரு கப்பில் 1 கப் புளிச்ச தயிர், தேவையான அளவு தண்ணி, உப்பு, கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கொத்தமல்லி, மோர் மிளகாய் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் பேருக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும். அதனால் இப்படி தனித்தனியாக எடுத்து அவங்களுக்கு தேவையான அளவு காரம் எவ்வளோ வேணுமோ அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். குட்டீஸ்க்கு காரம் கம்மியாக வேணுங்கிறதுனால அவங்களுக்கு தனியாக காரம் கம்மியாக செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம கொள்ளு சிறுதானிய கஞ்சி ரெடி. இந்த கஞ்சியை நம்ம இப்போது 5 வகையான சைட் டிஷ்ஷோடு பரிமாற போகிறோம். கட் பண்ண மாங்காய் பீசஸோட உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம், மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் வச்சுக்கோங்க. எந்த வகையான கஞ்சியாக இருந்தாலும் இந்த மாங்காய் ஊறுகாய் தொட்டு சாப்பிட்லாம். இதே மாதிரியே சின்ன நெல்லிக்காவையும் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். அடுத்து நம்மளுடைய ஆல் டைம் ஃபேவரட் ஃப்ரையம்ஸும் கொஞ்சம் வெங்காயம், வறுத்து வச்சுருக்கிற மோர் மிளகாவும் சேர்ந்து இப்படி டெக்கரேட் பண்ணி இந்த கஞ்சியை நீங்கள் சர்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டெல்லாம் எந்த வகையான கஞ்சி செஞ்சாலும் எங்கள் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிக்காது. அப்புறம் ஒரு நாள் நாங்கள் பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கிற மாசாணி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே மண் பானையில் வகை வகையான கம்பங்கூழ், ராகி கூழ்லாம் வச்சு வித்துட்டு இருந்தாங்க. அங்கே அவங்க கொடுக்குற கஞ்சியோடைய குவான்டிட்டியை விட அவங்க கொடுக்குற சைட் டிஷ்ஷோடைய குவான்டிட்டி தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. எலுமிச்சை ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், வத்தல், மோர் மிளகாய், வெங்காயம், கொத்தவரங்காய் வத்தல் இந்த மாதிரி பல வெரைட்டியான சைட் டிஷ்ஷோடு கொடுத்தாங்க. குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டுட்டாங்க. அதில் இருந்து நாங்கள் எங்கள் வீட்டில் எந்த கஞ்சி செஞ்சாலும் இந்த மாதிரியான வெரைட்டியான அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற சைட் டிஷ்ஷோடு தான் கொடுக்குறது. இப்படி இந்த கஞ்சியை பல வகையான சைட் டிஷ்ஷோடு சர்வ் பண்ணி பாருங்கள். யாரும் இந்த கஞ்சியை வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் அரிசி சாதத்துக்கு பதில் இந்த மாதிரியான கஞ்சி வெரைட்டிஸ் தான் நான் செய்கிறது. சுவையாகவும் இருக்கும், ரொம்ப உடம்புக்கு சத்தாகவும் இருக்கும். 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு வேலையும் முடிஞ்சிடும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஜாலியாக சமைங்க, பொறுமையாக சாப்பிடுங்க, லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். பை பை ஃப்ரம் டிப்ஸ்.